राधे कृष्णा जय बोलो पूज्य श्री श्री अम्माவுக்கு ஜெய். குரு நம்முடைய மனச நல்ல திடப்படுத்துறதுல குருவுக்கு சமானம் குருதான். அப்ப எல்லாருமே ஒண்ணு நம்மள பலகீனமானவர்கள் அப்படின்னு சொல்லுவார்கள், ரொம்ப ஸ்ட்ராங்கானவர்கள் அப்படின்னு சொல்லுவார். குரு மட்டும்தான் நம்முடையதான விஷயங்களை சரியா கவனிச்சு புரிஞ்சுண்டு அத சரி பண்றதுக்கான எல்லா வேலைகளையுமே பண்ணுவார்கள். குருவினுடைய வார்த்தைகள், செய்கள் எல்லாமே கவனிச்சு பார்த்தோம்னா நம்முடைய முன்னேற்றம் தான் அங்க பெருசா இருக்கும். குருஜி அம்மா மனசு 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 மனசு, இந்த மனசுன்ற ஒரு விஷயத்தை தான் ரொம்பவே கான்சென்ட்ரேட் பண்ணுவார்கள். நம்முடைய மனசை தெளிவாக்கிடுவார். யூஸ்வலா நம்ம மனசு எப்படி கலங்கி கலங்கி தானே கிடக்கும், சேரும் தண்ணியுமாக. ஆனா இந்த மனச அழகா தெளிய வச்சா வச்சுக்கோங்களேன், அது நினைச்சதெல்லாம் அது சாதிச்சிடும். இது இந்த மனசுக்கு ஒரு பலம். நமக்கு தெரியறது இல்லை நம்முடைய மனசின் பலம். பலம் ஸ்ட்ராங் நினைக்கிறோம். முக்காவாசி பார்த்தா ஒரு வீக்கா தான் இருக்கும் நம்ம எல்லாருமே. குருஜி அம்மா வெரி பவர்ஃபுல் வேர்ட்ஸ், வெரி பவர்ஃபுல் ஆட்டிடியூட்ஸ். எனக்கு இருமல் உண்டு சின்ன வயசுல இருந்து. இன்னைக்கு எப்பயா இருமும் பொழுதெல்லாம் நான் குருஜி அம்மாவை தான் நினைச்சிட்டேன். ஸோ இருமல் உண்டு. ஒரு நாள் தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் 10 நாளைக்கு எனக்கு இருமல் இருந்துட்டே இருந்தது. இருமிண்டே இருந்தேன். நான் ஆபீஸ் முடிச்சுட்டு அப்பயோ குருஜி அம்மாவத்துக்கு போனேன். ரொம்ப இருமல் இருந்தது எனக்கு. வாரத்துக்கு வார்த்தை இருமின்னு இருந்தேன். குருஜி அப்பா நாடி எல்லாம் பிடிச்சு பார்த்து, ஆனா அவர் ஹோமியோபதி டாக்டர். ஸோ அவரோட மெத்தட்ல அவர் எப்போதும் இருமல் இருக்கு உனக்கு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டார். நான் பாட்டுக்கு இருமின்ட்டு இருந்தேன். குருஜி அம்மா ஓரத்தை உட்காந்துட்டு இருந்தார்கள். ஒன்றும் பெரிய ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை இருக்கும். நான் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருந்தேன். ஆனா அப்பா வைத்தியம் பார்த்துட்டு இருந்தார். என்ன சாப்பிட்ட, ஏது சாப்பிட்ட, இன்டைஜஷனா, அதனால இருமலா, சின்ன வயசுல இருமல் உண்டா, நிறைய ஜுரம் வருமா, நிமோனியா உண்டா, எல்லாம் அப்படி கேட்டுட்டு இருந்தார்கள். ரொம்ப அழகா இருக்கும். அப்பாவோட வே ஒரு மாதிரி, குருஜி அம்மாவோட வே ஒரு மாதிரி. ஸோ அப்பா அப்படி எல்லாம் கேட்டுட்டு இருந்தார். ஆனா அப்பா எல்லாம் எழுதிட்டு உடனே ஹோமியோபதி மருந்து எடுக்க போனார். அப்பா எழுந்து முடிச்சாச்சு, மருந்து கொண்டு வந்து கொடுத்தாரு. சாப்பிட்டேன் நான். குருஜி அம்மா அப்படி சொன்னா பார்த்தா, துபார் இப்படியே இருமிண்டே இருக்கிறதா எங்க அதுக்கு வராது, ரொம்ப அப்படி ஒரு மாதிரி இருக்குங்க, லுக்கு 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 லுக்குன்னு என்ன அப்படின்னாரு. எனக்கு கொஞ்சம் கோவம் வந்தது. அதான் வேணுட்டே இரும போறோமா அப்படின்னு நான் சொன்னேன். நான் ஒன்னும் வேணுட்டே இருமல, எனக்கு இரும வருது அப்படின்னு குருஜி அம்மா சொன்னான். அது எனக்கு தெரியறது. 10 நாள் ஆயாச்சு, எங்கேயாவது சரியாச்சா, அப்படியே இருக்கு அப்படின்னாரு. நான் சொன்னேன் 10 நாளா இருக்குன்னு நானா பிடிச்சு வச்சுட்டு இருக்கேன்,
அதுவா இருக்கு, இன்னும் போகல. குருஜி வாசனம் நீ தான் பிடிச்சி வச்சுட்டு இருக்க, உனக்கு எல்லாருமே நீ பாவம் அப்படின்னு சொல்லி வேஷம் போடணும். அப்படி பார்த்தேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு இருமல்ல கூட வேஷம் போடுவாளா அப்படின்னு. குருஜி என்ன பாக்குற, சரி பண்ணிக்கணும், உனக்கு என்ன தோணித்தா? இருமல் இருக்கு, இருமல் இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லிதான் அலையிறாய். எத்தனை நாள் ஆயாச்சு? உடம்பு மேல அக்கறை வேணும். சும்மா அப்படியே இருமிடு எல்லாரும் அச்சோ பாவம் இருமுறானே அப்படின்னு சொல்ல நினைச்சுட்டு இருக்கியோ? இருமலை விடுறா. அப்புறம் எனக்கு புரியல. நானும் அதை பிடிச்சி வச்சு, நீ தாண்டா அதை பிடிச்சி வச்சுட்டு இருக்க. நான் கேட்டேன், நான் எப்படி பிடிச்சி வச்சுட்டு இருக்கேன்? ஆமா 10 நாள் ஆச்சு இருமின் இருக்கா, எனக்கு இந்த இருமல் வேண்டாம் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோட ஒரு பிடிவாதத்தோட, சே என்னடா அசிங்க அது, சின்ன வயசோட இருமல் என்ன ஒரு வெக்கம் வந்திருக்கா உனக்கு, இதை மாத்திக்கணும் புத்தியா வந்து இதை சொல்லி பார்க்கலாம் அப்படி யோசனை பண்ணேன். இல்ல மாத்திக்கணும்னு தான் இருக்கு. மாத்திக்கணும்ன்ற இருக்கிறத வேற, மாறியே ஆகணும்னு ஒரு தீவிரம் இருக்கா, ஒரு பிடிவாதம் இருக்கா? எத்தனை விஷயத்த உனக்கு பிடிவாதம் இருக்கு. இந்த இருமலை மாத்திக்கணும் சரியாகணும் பிடிவாதம் இருக்கா? ஏன்டா கடந்து எல்லாரும் ஐயோ பாவம்னு சொன்ன கடந்து அலையிறாய். எனக்கு இருமல் சரியா போகணும், நான் இருமவே கூடாது அப்படின்னாலதான் நினைக்கணும். உட்காந்து வியாதியஸ்தான் வேஷம் போண்டு அப்படின்னாரு. நிஜமா எனக்கு புரியவே இல்லை அது, அந்த கான்செப்ட். நான் சொன்னேன், எப்படி நீங்க இப்படி சொல்ற? யாராவது இப்படி வியாதியை வச்சுக்கணும்னு நினைப்பாளா? பார் வச்சுக்கணும்னு நினைப்பாலாம் என்கிட்ட கேட்காத என்ன. நான் பல பேரை பார்த்துட்டு இருக்கேன், குடும்பத்தை யாராவது கஷ்டப்படணும் அவளை வச்சு நான் கஷ்டப்பட்டு காப்பாத்திட்டு இருக்கேன். இப்படி எல்லாம் வசனம் பேசுவா. இந்த மாதிரிதான் இது வியாதி, இது சரியாகணும் அப்படின்னு மனசுல நினைச்சு பகவான்ல பிரார்த்தனை பண்ணா சரி ஆகாதோ? கேட்டிய பகவான்கிட்ட மனசிக்குமா? கிருஷ்ணன் இருக்கான், கிருஷ்ணா எனக்கு இந்த இருமலை சரி பண்ணி கொடு, என் உடம்பு ஆரோக்கியமா கேட்டியாடா? பேசலாம் பேச்சு அப்படின்னாரு. நான் யோசனை பண்ணேன், உண்மைதான் இருமல் இருக்கு, மருந்து சாப்பிடணும். இப்போ வியாதி வந்துருக்குன்னா உடனே இதுக்கு மருந்து சாப்பிடணும், இதுக்கு ஆல்டர்னேட் இப்படிதானே. கிருஷ்ணா சரி பண்ணி கொடு அப்படின்னு கேட்கறது இல்லையே. நான் பார்த்தேன், என்ன பாக்குறாய், உன் தப்பா புரிஞ்சுக்கோ. ஏதான விஷயம் நடந்ததுன்னா அது எப்படி மாத்தணும்னு பாரு, அதை வச்சு அப்படியே பாவமா வாழன்னு ஒன்னும் நடிக்காத. நிஜமாவே எனக்கு என் தவறு புரிஞ்சது. ஏதாவது நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சுட்டு தான் நம்ம எல்லாருமே ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு சாக்கு நமக்கு. என்ன குருஜிமா எனக்கு அதை அழகா புரிய வச்சார்கள். சும்மா சாக்கு சொல்லிட்டு அலையாது, கிருஷ்ணன் கிட்ட கேளு இருமல் சரியாகும். எப்ப கேட்டாய் நீ? இந்த இருமல்லாம் சரியான பிறகு எங்க காத்துக்கு வந்தா நீ கிளம்பு முதல்ல அப்படின்னு. குருஜி எப்ப வந்தார்கள், மருந்து கொடுத்தார்கள். நான் எப்படி பார்த்தேன்னு சிரிச்சேன். குருஜி அந்த சிரிக்கிற கதையே வேண்டாம், போ இருமலை சரி பண்ணிடுவேன். பார்த்தேன் நாளா இருமலை வச்சுட்டு இருக்கான், சிரிப்பு வேண்டி கிடக்கு. ராதேஷ்ணா கிளம்பு அப்படின்ட்டாரு. அதுக்கு நாங்க இருக்க முடியாது, நீங்க அவ்வளவுதான் சரின்னு சொல்லிட்டு நானும் சிரிச்சுட்டே கிளம்பிட்டேன். ஆனா அது மனசுல அப்படி ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிட்டு பெரிய அனலைஸ் பண்ணேன். நான் எங்கெல்லாம் எனக்கு எதாவது நடந்ததுன்னா நான் அதை வச்சு அப்படி நடந்துருக்கு, இப்படிதானே முகத்தை பாவமா வச்சுப்போம். அப்பா கஷ்டப்படுத்துறா, இல்லாட்டி அம்மா கஷ்டப்படுத்துறா, பிள்ளைகள் செல் பேச்சு கேட்கறது, நீங்க நிறைய பேர் நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். ஆனா அது குருஜியம்மா அன்னைக்கு சொன்னதுக்கு அப்புறமா, ஏய் கிருஷ்ணா இது சரி பண்ணி கொடு, கிருஷ்ணா சரி பண்ணி கொடு, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு ஒரு மனசுல ஒரு ஆழமா கிருஷ்ணா சரி பண்ணி கொடுன்னு கேட்டது ஒரு பக்கம் விட, எனக்கு இது வேண்டாம், நான் அண்ணா இருக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய பிடிவாதம் வந்தது.
அதனால அடுத்த நாள் காத்தால நல்லாவே குறைஞ்சது இருமல். மெடிசன் ஒரு பக்கம், மைண்டு ஒரு பக்கம். நிச்சயமா ரெண்டுத்தையுமே சொல்லணும். நான் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சாதாரணமா வந்தா ஒரு மாசம் அப்படிலாம் இருக்கும் எனக்கு. அது தண்ணி ஒத்துக்காதா என்னன்னு தெரியாது எனக்கு. அடுத்த நாள் போனோமே குருஜியம்மா, ம் சத்தம் போட்டாதாண்டா உங்களுக்கு எல்லாம் புத்தியில உரைக்கும். ஹ, ராதே கிருஷ்ணா, ஓ ஓடு யோகா பண்ணு அப்படிங்கிறாரு சிரிச்சுண்டே. நானும் சிரிச்சுட்டே போயிட்டேன். யோகா பண்ணி முடிச்சோன்னு குருஜி மேட்ட சொன்னேன், நீங்க சொன்னது வாஸ்தவம் தான், நான் யோசிக்காம சொல்லலடா, எனக்கு தெரியும் நீ புரிஞ்சுக்கிறியோ இல்லையோ ஒரு நாள் புரிஞ்சுப்ப, நான் சொல்றதை சொல்லிட்டு தான் இருப்பேன். கேட்டு மாறிண்டா அவ அவளுக்கு சந்தோஷம், மாறலைன்னா எனக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஒரு பதில். நிஜமாவே குருஜி அம்மா ரொம்ப அழகான ஒரு குரு. மனசுல எப்படியெல்லாம் நம்மளை ஏமாத்துறதுன்றத புரிய வச்ச ஒரு குரு. தேங்க்ஸ் குருஜி அம்மா. ஸோ நீங்களும் இதெல்லாம் உங்க மனசை ஏமாத்துறது கண்டுபிடிங்கோ. ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ அம்மாவுக்கு ஜெய்.